முருக கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். தாய் மண்ணை விட்டு சென்ற பின் பாசத்திற்காக இயங்கும் ஒவ்வொருவருக்கும் சமர்ப்பணம். அம்மா கவிதை. ஆண்மையில் தாய்மை பேரழகு என்பதால் என்னவோ காண்பதற்கு அரிது. 70% அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. நல்ல விஷயங்களை தருபவர்களுக்கு ஆதரவு தாருங்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு அதிகம் ஆதரவு இருக்கிறது. எங்களின் உழைப்புக்கு சிறிதளவாவது கருணை காட்டுங்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள் அனைவருமே தெய்வத்திற்கு நிகரானவர்கள். சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோவை சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இதயத்தின் துடிப்பை வைத்தே குழந்தைகள் கண்டுபிடித்து விடும் தான் இருப்பது அன்னையிடமா அடுத்தவரிடமா என்பதை. கோவிலுக்கு செல்லாமல் கைகூப்பி வணங்காமல் உன் ஆசையை நிறைவேற்றும் ஒரு தெய்வம் அம்மா. கோடி உறவு அருகில் இருந்தாலும் அம்மாவை மிஞ்சின உறவேதும் உலகில் இல்லை. வானத்தில் உதிக்கும் சூரியனுக்கு கூட இரவில் ஓய்வுண்டு. ஆனால் தாய்க்கு என்றுமே ஓய்வில்லை. இந்த மண்ணில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் சுவாசமாக இருப்பாள் தாய் மட்டுமே. என் தாயே, உயிரில் கலந்த உறவே, உன் மடி வேண்டும் நான் படுத்துறங்க. எல்லா குற்றங்களையும் மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் என் அன்புள்ள அம்மாவின் இதயம். அம்மா என் சகலமும் நீ. அம்மா நான் நிதம் தேடும் உயிர் நீ. அம்மாவுக்கு நிகர் அம்மா மட்டுமே. என்ன தவம் செய்தேனோ நான் உன்னை அன்னையை பெறுவதற்கு. காலம் முழுவதும் நம்மை வயிற்றிலும் தோளிலும் மடியிலும் மார்பிலும் சுமப்பவள் தாய் மட்டுமே. பாலூட்டி சீராட்டி பசி மறந்து என்னை காத்தாயே அம்மா என நான் அழைக்கும் ஒரு சொல்லுக்கு. ஆழ்கடல் பெருமை அம்மா, வழிகளின் சிகரம் அம்மா, வாழ்வின் தேடல் அம்மா, கருணையின் உருவம் அம்மா, கர்ப்பத்தின் புனிதம் அம்மா. நான் வளரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாரம்தான். தெரிந்தும் சுமக்கிறாய் 10 மாதம் வரை அல்ல, உன் ஆயுள் காலம் வரை. உலகிலேயே சிறந்த தெய்வம் தாய் மட்டுமே. உலகிலேயே மிக சிறந்தவர்கள் தாயை நேசிப்பவர்கள் மட்டுமே. எங்கே பார்த்தாலும் காதலர்கள். என்னை தான் காதல் செய்ய யாருமில்லை என்று வீடு திரும்பினேன். காத்திருந்தால் எனக்காக சாப்பிடாமல் என் அம்மா. நான் வளரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாரம்தான். தெரிந்தும் சுமக்கிறாய் 10 மாதம் வரை அல்ல, உன் ஆயுள் காலம் வரை. இறைவன் எனக்கு கொடுத்த முதல் முகவரி உன் முகந்தான் அம்மா. 10 மாதம் சுமந்தாய் வயிற்றில், பல வருடங்கள் சுமந்தாய் வாழ்வில். இனி என்றுமே சுமக்க நினைக்கிறேன் உன் நெஞ்சில் அம்மா. வயது வித்தியாசம் பார்ப்பதில்லை அம்மாவின் கொஞ்சலில் மட்டும் இன்னும் குழந்தையாக. நீ ஊற்றிய நிலாச்சோற்றை காட்டிலும் வேறு அமிர்தம் நான் கண்டதில்லை அம்மா. கண்களை மூடி பார்த்தாலும் கண்களை திறந்தாலும் கனவிலும் என் அன்னையே. அவள் எப்போதும் நினைப்பது என்னையே. தூக்கத்தில் உன்னை பற்றி நினைப்பவள் காதலி, தூங்காமல் கூட உன்னையே நினைப்பவள் தாய். தமிழில் அம்மா என்ற சொல் எப்படி வந்தது என்று தெரியாது. ஆனால் அன்பு என்ற சொல் நிச்சயம் அம்மாவில் இருந்துதான் வந்திருக்கும். என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையை விட நான் விழுந்து விடக்கூடாது என்ற கவனத்தில்தான் இருந்தது உன் தாய்ப்பாசம். நம் உள்ளத்தின் உள்ளே வாழும் ஓர் உன்னதமான தெய்வம் அம்மா. கல்லறையில் உறங்கச் சொன்னால் கூட உறங்குவேன் அம்மா. நீ வந்து தாலாட்டு பாடினாள். உலகிலேயே சிறந்த தெய்வம் தாய் மட்டுமே. உலகிலேயே மிக சிறந்தவர்கள் தாயை நேசிப்பவர்கள் மட்டுமே. 10 மாதம் சுமை, 1 மணி நேரம் வலி, அனைத்தும் மறந்தாள். குழந்தையின் முதல் அழுகை சத்தம் கேட்டதும் என் அம்மா. முகத்தை காணும் முன்பே நேசிக்க தெரிந்தவள் தாய் மட்டுமே. நான் பார்த்த முதல் அழகியும் அவளே, எனது உலக அழகியும் அவளே என் அம்மா. உலக அதிசயம் காண ஆர்வமில்லை அன்னையே உன்னை கண்டபின். அம்மா என்றால் அழகு, அழகு என்றால் அதற்கு நீதான் அன்று அழைப்பதில் அழகும் அழகு பெறுகிறது என் அம்மா. அழுக்கு தேகம், களைந்த கூந்தல், கிழிந்த சேலையிலும் கடவுளாக தோன்றுகிறாள் என் அம்மா. கருப்பை ஒன்றை காதலோடு சுமக்கிறாள். வலி என்று தெரிந்தும் வரம் கேட்கிறாள். மறுபிறவி பெற்று உனக்கு உயிர் தருகிறாள் என் அன்னை. அன்னையின் அன்பில் அரவணைக்கப்பட்ட அனைவருமே அன்பானவர்கள், அறிவானவர்கள், அழகானவர்கள். நேசிக்கும் உறவுகள் யாவும் நம் அம்மா ஆக முடியாது. வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் நாம் ரசிப்பது நிலவைதான். பூமியில் எத்தனை பெண்கள் இருந்தாலும் நம்மை நேசிப்பது பெற்ற தாய் மட்டுமே. எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல அம்மா கிடைத்து விடுகிறாள். ஆனால் எல்லா அம்மாக்களுக்கும் நல்ல பிள்ளைகள் கிடைப்பதில்லை.
துன்பங்கள் வரும் தருணம் தாயின் மடி சொர்க்கம். தாயை வணங்குவோம், தாய்மையை போற்றுவோம். அறிவு இருக்கா என்று அம்மா தன் பிள்ளையிடம் ஒருபோதும் கேட்க மாட்டாள். காரணம், இந்த உலகிலேயே பெரிய அறிவாளி தன் பிள்ளைதான் என்ற எண்ணம் அவள் மனதில் இருக்கும். விழிகளை சுமக்கும் இமைகளுக்கு விழிகள் என்றுமே சுமையானதல்ல. கருவை சுமக்கும் தாய்க்கும் குழந்தை என்றுமே சுமையாக இருந்ததில்லை. உன்னை 10 மாதம் தவமிருந்து படைத்த அம்மா சொல்லை தட்டாதே. எனக்கு இந்த உலகில் முகவரி கொடுத்த தொப்புள் கொடி உறவு வாழ்வதற்கு வாடகை கேட்காத ஒரு இடம் என்றால் அது தாயின் கருவறை மட்டும்தான். நன்றி, வணக்கம். அம்மாவின் அன்பு, அக்கறை, அரவணைப்பு என்பன குளத்தில் இருக்கும் தாமரை மலர்களைப் போன்றது. எப்போதும் நனைந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் வர்ணிக்க வார்த்தைகளும் கவிதைகளும் இல்லாத உறவு என்றால் அது அம்மா. சுற்றும் பூமி கூட ஒரு நாள் நின்று போகலாம். ஆனால் ஒரு தாயின் தன் பிள்ளைகள் பற்றிய சிந்தனையும் அக்கறையும் ஒருபோதும் நிற்காது. உதிக்கும் சூரியனுக்கு கூட இரவில் ஓய்வுண்டு. ஆனால் தாய்க்கு என்றுமே ஓய்வென்பது கிடைப்பதில்லை. அம்மா என்பவள் உயிருக்குள் இன்னொரு உயிர் சுமக்கும் பொக்கிஷம். உதிரத்தை பாழாக்கும் அற்புதம், இறைவனுக்கும் மேலான சக்தி. 1000 வலிகளும் துன்பங்களும் அடுக்கடுக்காக வந்தாலும் அம்மாவின் ஆறுதலான ஒரு வார்த்தை போதும். அனைத்தையும் மறந்து புத்துணர்ச்சியுடன் செயல்படலாம். நிழல் கூட வெளிச்சம் இல்லாத போது நின்றுவிடும். ஆனால் தாயின் அன்பு நம் உயிர் பிரியும் வரை கவசமாக நின்று காக்கும். அவள் அழுது நம்மை பெற்றதாலோ என்னவோ அம்மா ஒருபோதும் நம்மை அள வைப்பதில்லை. தன் பசி மறந்து பிள்ளைகளுக்கு உணவூட்டும் தாய் பிள்ளைகளின் சிரிப்பை பார்த்து தன் பசியை போக்குவாள். எத்தனை சோகங்கள் என் மனதை வதைத்தாலும் என் அன்னை மடியில் சிறிது நேரம் தலை வைத்து உறங்கினால் அத்தனை சோகங்களும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். உன் வாழ்வின் இருட்டை போக்கி வெளிச்சத்தை தர போராடும் உன் தாயின் அன்பை ஒருபோதும் மறந்து விடாதே. தாயின் முகத்தில் சிரிப்பு வர செய். உன் வாழ்வு எப்போதும் உயர்வாக இருக்கும். நீ வழி பொறுத்து என்னை நீ இந்த உலகிற்கு கொண்டு வந்தாய். அதனால்தான் எனக்கு வலிக்கும் போதெல்லாம் உன்னையே அழைக்கிறேன் அம்மா என்று. வாழ்வு முழுவதும் எனக்கு அன்பு கொடுக்கும் ஒருத்தி, தன் வாழ்க்கையை எனக்காக அர்ப்பணித்த ஒருத்தி. துன்பத்திலும் சரி இன்பத்திலும் சரி என்னுடனே இருக்கும் ஒருத்தி. அப்போது விழுந்து நடந்தாலும் சரி, இப்போது நிமிர்ந்து நடந்தாலும் சரி, என்னை தாங்கும் ஒருத்தி என் அம்மா. மெழுகுவர்த்தி போல தன்னை உருக்கி எனக்கு ஒளி கொடுக்கும் ஒருத்தி. உடல் உயிர் கொடுத்து இந்த உலகிற்கு என்னை படைத்த ஒருத்தி என் அம்மா. நான் விழுந்து விட்ட நிலைகளில் நீ விழுந்து என்னை தூக்கிவிட்டாய். விலை மதிப்புள்ள அனைத்தையும் எனக்கு கொடுத்தாய். அதனால்தான் கடவுள் விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாக உன்னை எனக்கு தாயாக கொடுத்துள்ளான். நான் இந்த உலகிற்கு வரும் முன்னரே நான் கேட்டு ரசித்த அழகான இசை அம்மாவின் இதய துடிப்பு மட்டுமே. நீ என்னில் கோபம் கொண்டு திட்டும் வார்த்தைகள் கூட நான் ரசிக்கும் கவிதை தாய். வலி கொடுத்து பிறந்தாலும் பிள்ளைக்கு ஒரு வலி என்றால் துடிக்கிறது தாயின் தூய்மையான இதயம். தாய் என்ற ஒரு சக்திக்கு முன்னால் உலகில் வேறு எந்த சக்திகளாலும் எதிர்த்து நிற்க முடியாது. தெய்வத்தை காண நீண்ட நேரம் கோவிலில் வரிசையில் நிற்க தேவையில்லை. தாய் நிற்கும் இடத்தில் தாய் முன்னால் நின்றால் போதும். என்னிடம் சிலர் காற்றின் மடியில் இளைப்பாறினால் சுகமாக இருக்கும் என்கிறார்கள். நான் மனதிற்குள் மௌனமாக சொல்லிக்கொண்டேன், தாயின் மடி தெரியாதவர்கள் என்று. எந்த பெரிய வலியை கூட தாங்கிக் கொள்ளும் தாயால் பிள்ளைகளுக்கு ஏற்படும் சிறு வலிகளை கூட தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. இந்த உலகில் அளவிட முடியாத ஒன்று உள்ளது என்றால் அது தாயின் பாசம் மட்டும்தான். 1000 உறவுகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் உனக்கு ஒரு துன்பம் வரும்போது வாழ்நாள் முழுவதும் உன்னை தாங்கி பிடிக்கும் ஒரு உறவு உன் தாய் மட்டும்தான். சொந்த காலில் நிற்கும் போதுதான் தெரிகிறது இத்தனை நாள் சுமந்தவருக்கு எப்படி வலித்திருக்கும் என்று. அனைத்து தாய்மாருக்கும் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.